guys, welcome back to Fact Mura channel. இந்த நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் தமிழ்நாட்டின் சிறப்புகள். இன்னைக்கு ஏன் இந்த டாபிக் எடுத்துக்கனா இன்னைக்கு நம்ம தைப்பொங்கலை முன்னிட்டு நம்ம சேனல்ல தமிழ்நாட்டின் சிறப்பு என்ற தலைப்பில் நம்ம இந்த வீடியோ ரெடி பண்ணிருக்கோம். அந்த வீடியோ உங்களுக்கு கன்ஃபார்ம் பிடிக்கும் फ्रेंड्स. அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகான் டச் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் டச் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய ஃபீட்பேக்கை கமெண்டில் ரிப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வீடியோவை நம்ம சென்னை தலைநகரத்துலேருந்து ஆரம்பிப்போம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உலகிலே மிக நீளமான கடற்கரையை கொண்டது நம்ம தமிழ்நாடு. அதாவது நம்ம மெரினா பீச் தான். அது எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னா சுமார் 13 கிலோமீட்டர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்பர் 2, தமிழ்நாட்டிலே மிக உயர்ந்த சிகரம் எதுவென்றால் நமது தொட்டபெட்டா. நம்பர் 3, தமிழ்நாட்டிலே மிக நீளமான ஆறு எதுவென்றால் அது நமது காவேரி நதி. அது எத்தனை கிலோமீட்டர் இருக்கின்றால் சுமார் 760 கிலோமீட்டர். ஓகே கைஸ், இந்த வீடியோவில் ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறேன். அது எதுக்காக ஏற்படுத்துகிறேன்னா அவங்க டைம் எந்த காரணத்துக்காகவும் வேஸ்ட் பண்ணக்கூடாதுக்காக. இப்போ ஒவ்வொரு சிறப்பம்சமே சொல்லி அந்த ஊர் பேரை மட்டும் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் எது ஃபால்ட் இருந்தால் ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள், அடுத்த சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நம்பர் 4, தமிழ்நாட்டோட நுழைவாயில் நமது தூத்துக்குடி. நம்பர் 5, தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் நமது கோயம்புத்தூர். நம்பர் 6, தமிழ்நாட்டின் மலைகளின் ராணி எதுவென்றால் நமது உதகமண்டலம். நம்பர் 7, தமிழ்நாட்டிலே மிக உயரமான கொடிமரம் எதுவென்றால் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. நம்பர் 8, தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய தியேட்டர் எங்கே இருக்குது, அதாவது திரையரங்கம் எங்கே இருக்குது என்றால் தங்கம் தியேட்டர் மதுரையில் உள்ளது. இத்தியேட்டரில் சுமார் 563 இருக்கைகள் உள்ளது. நம்பர் 9, தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய தொலைநோக்கி எங்கே இருக்குது என்றால் அது காவலனூர் என்ற கிராமத்தில் உள்ளது. அது ஏசியா அளவில் 2வது மிகப்பெரிய தொலைநோக்கி. நம்பர் 10, தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் நமது தஞ்சாவூர். நம்பர் 11, தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய கோயில் எதுவென்றால் நமது தஞ்சை பெரிய கோயில். நம்பர் 12, தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய அணைக்கட்டு எதுவென்றால் நமது சேலம் மாவட்டத்தில் உள்ள மேட்டூர் அணைக்கட்டு. நம்பர் 13, தமிழ்நாட்டிலே மிக பழமையான அணைக்கட்டு எதுவென்றால் கல்லணை அணை. இது கரிகாலன் சோழரால் கட்டப்பட்டது. நம்பர் 14, தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய மாவட்டம் எதுவென்றால் தருமபுரி மாவட்டம். அது சுமார் 9622 சதுர கிலோமீட்டர் கொண்டது. நம்பர் 15, தமிழ்நாட்டிலே மிக சிறிய மாவட்டம் நமது தலைநகர் சென்னை. அதன் பரப்பளவு வெறும் 174 சதுர கிலோமீட்டர். நம்பர் 16, தமிழ்நாட்டிலே மிக அதிக எழுத்தறிவு உள்ள மாவட்டம் கடைக்கோடியில் உள்ள கன்னியாகுமரி மாவட்டம். நம்பர் 17, தமிழ்நாட்டிலே மிக குறைவான மக்கள் நெருக்கம் கொண்ட மாவட்டம் எதுவென்றால் அது சிவகங்கை மாவட்டம். நம்பர் 18, தமிழ்நாட்டிலே மிக அதிக மக்கள் நெருக்கம் கொண்ட மாவட்டம் கோயம்புத்தூர். நம்பர் 19, தமிழ்நாட்டின் மலைகளின் இளவரசி எதுவென்றால் அது வலப்பாறை. நம்பர் 20, தமிழ்நாட்டிலே மிக உயர்ந்த கட்டடம் எங்கே இருக்குது என்றால் நமது தலைநகர் சென்னையில் உள்ள LIC பில்டிங். ஓகே காய்ஸ், நம்ம இன்றைக்கோட வீடியோக்கு எண்டு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதை எல்லோரும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ரொம்ப தேங்க்ஸ். சில பேர் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, அவங்க கொஞ்சம் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.